Hello friends, welcome back to our channel Gayathri Ram Vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா drawer review தான் பார்க்க போறோம். Meeshoல purchase பண்ண 5XL modular drawer வாங்கியிருக்கோம். ஸோ அதோட ரிவ்யூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பாக்ஸை நம்ம ஓபன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நாங்கள் மீஷோவில் ஆர்டர் போட்டிருக்கோம். ஆஃபர் டைமில் பர்ச்சேஸ் பண்ணதால் இது நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கும். இதோட டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து 5 கலர்ஸில் வரும். நம்மளுக்கு என்னென்ன கலர்ஸ்ன்றது நம்ம சூஸ் பண்ண முடியாது. ஸோ நிறைய கலர்ஸ் பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். 5 chest of drawers இது. நமக்கு என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பர்பிள், எல்லோ, க்ரீன், ப்ளூ, ஸோ இந்த கலர்ஸில் வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே இது ஃபிட் பண்ணக்கூடிய ஃபிட்டிங்ஸ் தான். இது ரொம்பவே ஈஸியாக நம்ம ஃபிட் பண்ணிடலாம். ஸோ இது கூட கனெக்டிவிட்டி கொடுக்கறதுக்காக அந்த ரேக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மொத்தம் 5 இருக்கும். 5 ட்ராஸ்க்கு அந்த 5 ரேக் மாதிரி இருக்கும். ஸோ இந்த சின்ன சின்ன பைப் மாதிரி இருக்கிறது எல்லாமே நம்ம அட்டாச் பண்ணிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக இதை நம்ம ஃபிட் பண்ணிடலாம். இந்த ட்ராயர்ஸ் நம்ம எங்கே அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது கிச்சனுக்குள்ள ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய சின்ன சின்ன ஐட்டம்ஸ் நம்ம வச்சுருப்போம், ஸ்பூன்ஸ் வச்சுருப்போம், அதுக்கப்புறம் பேக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருப்போம். ஸோ நம்மளுக்கு கிச்சனில் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு கஷ்டமாகவும் இருக்கும். ஸோ இதில் அரேஞ்ச் பண்ணிட்டோன்னா ரொம்பவே ஈஸியாகவும் நீட்டாகவும் இருக்கும். நம்மளோட கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே கூட நம்ம இதில் அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம். என்னோடய கிச்சனில் நான் அந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதோட ப்ரீவியஸ் வீடியோ கிச்சன் டூர் வீடியோ போட்டிருக்கோம். அதில் எப்படி நான் இந்த ட்ராவை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ஐடியா வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராயர் நம்ம எங்கே அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்தில் நம்ம அரேஞ்ச் பண்ணலாம். நம்மளுக்கு தேவையான ஹேர் பேண்ட்ஸாக இருக்கட்டும், மேக்கப் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த ட்ராவில் நம்ம ஒரே இடத்துல ஆர்கனைஸ் பண்ணிடலாம். இதோட ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். நிறைய ஐட்டம்ஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். வீட்டில் பெரியவங்களாம் இருந்தாங்கன்னா இந்த டேப்லெட்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு ட்ராலையும், நெக்ஸ்ட் ட்ராவில் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு தேவையான பென்சில், ஸ்கெச்சஸ் இந்த மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ நீங்கள் அந்த மாதிரி இந்த ட்ராவை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன ஸ்பேஸ்லேயே நம்ம நிறைய திங்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரா நம்ம ரொம்பவே ஈஸியாக ஃபிட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இந்த பைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது அவங்க கொடுத்துருக்க அந்த ஒரு ரேக்லேயும் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இதே மாதிரி தான் எல்லாமே நம்ம பண்ணிக்கணும். ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க கொடுக்குற அந்த ட்ராஸை ரொம்பவே ஈஸியாக நம்ம ஒன்றுத்துலேயுமே நம்ம ஃபிட் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. மேலே கொடுத்துருக்க அந்த இடமும் நம்மளுக்கு ரொம்பவே ஸ்பேஷியஸாக இருக்கும். ஒரு சின்ன செல்ஃப் ரேக் மாதிரி இருக்கும், அதுவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பிடிச்சபடி நீங்கள் இந்த கலர் ட்ரா அரேஞ்ச் பண்ணிக்கலாம். என்னென்ன கலர்ஸ் வேணுமோ அந்தந்த இடத்துல நீங்க அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க எவ்வளோ ஈஸியா, ரொம்பவே ஃபாஸ்டா நம்ம செட் பண்ணிட்டோம். ரொம்பவே ஈஸியாக இதை நம்ம மூவ் பண்ணிக்கலாம். இப்போ பெருக்கும் போது, க்ளீன் பண்ணும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு புல் பண்ணோம் அப்படின்னா இதை நம்ம ஈஸியாக வெளியில் இழுத்து க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பியும் நம்ம அதே பிளேஸில் வச்சிடலாம். ரொம்ப ஸ்டர்டியாக இருக்குது, ஒர்த்தபிளான ப்ராடக்ட் இது. இது பாருங்கள் நான் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஆல்ரெடி இதை நான் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதில் தான் பசங்களோட திங்ஸ் எல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்றது பார்க்கணும். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த டேபிள் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. ஸோ இது மாதிரி மொபைல் சார்ஜ் பண்ணுறது, பென் ஸ்டாண்டு, இதுக்கெலாம் நம்ம மேலே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ட்ராவில் நாங்கள் என்னெல்லாம் திங்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நான் வாங்கியிருக்க ட்ரா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய கிச்சன் யூஸ்க்காக வாங்கியிருக்கேன். ஸோ இதில் நம்ம என்ன அரேஞ்ச் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ட்ராவில் பார்த்தீங்கன்னா பசங்களோட ஹேர் பேண்ட்ஸ் இருக்குது. வெளியே கிளம்பும் போது நம்ம தனித்தனி பாக்ஸில் வச்சுட்டு இருந்தோம்னா டென்ஷனாக இருக்கும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி எல்லாமே ஒரே இடத்துல இருந்ததுன்னா ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அவங்களோட கிளச் கிளிப்ஸ் எல்லாம் செகண்ட் ட்ராவில் போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வெளியில் போகும்போதோ காலேஜ் போகும்போது அந்த மாதிரி டைமிங்கில் அவங்க எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்பயாவது எடுக்கக்கூடிய இந்த திங்ஸ் ஸ்டோன் கிளிப்ஸ் எல்லாம் ஒரு பவுச்சில் போட்டு வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் ட்ரால் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நெயில் பாலிஷ் இருக்குது, நெயில் ரிமூவர். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரு பேஸ்கெட்லேருந்து ஆர்கனைஸாக இருக்கும்னு சொல்லிட்டு உள்ளே ஒரு சின்ன பேஸ்கெட் வச்சு அதில் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிற பவுச்சில் பார்த்தீங்கன்னா டிக் கிளிப்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம எப்போவே ரொம்ப ரேராக யூஸ் பண்ணக்கூடிய இந்த செட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, செட் ஜுவல்ஸ் எல்லாமே ஒரு பாக்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் ட்ராலையும் அந்த மாதிரி திங்ஸ் தான் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.